ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்படுவது ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தர்கள். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 6ஆம் அத்தியாயம் தியான யோகத்தம், அதாவது சாங்க யோகம் பார்க்க போறோம். அதாவது அஷ்டாங்க யோகம். இதை முக்கியமா நாம அன்னைக்கு பார்க்க போறது அதாவது 7 விதமான சக்கராசை பார்க்கலாம் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எல்லாமே ஸ்ட்ரென்த்து கம்மியா இருக்கிறாங்க. இருந்தாலும் சரி, நாம இப்ப தொடங்கலாம். 7 சக்கராஸ் பத்தி டீட்டெயிலா படிப்போம். கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லலாம். இந்த 7 சக்கராஸை பத்தி அன்னைக்கு நான் இங்க தெரிஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. 7 சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், திசக்தி, இது ஆக்கினை, துரியம். இந்த 7 சக்கரங்கள் நம்மளுடைய உடம்புல சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க. கேட்கலா? சொல்லுங்க. இந்த 7 சக்கரங்களும் நம்ம உடம்புல 7 நாளமில்லா சுரப்பிகள் சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு சக்கராசு என்ன சொல்லுவாங்கன்னா, அதை மூலாதாரம் மண்ணுக்குள்ள மையம், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மூலாதாரம் மண்ணுக்கான மையம், சுவாதிஷ்டானம் நீர் மையம், மணிப்பூரகம் வந்தீங்கன்னா நெருப்புக்கான மையம், அநாதகம் காற்று, இது விசுவக்தி விண்ணு உயிர் மையம், ஆக்கினை உரியம். ஆக்கினை ஒரு பீட்யூட்டி சுரப்பு, ஒரு சுரப்பி சுரக்குது, அது பீனியல் சுரப்பி. 2 துரி பீனியல் சுரப்பி. இந்த 7 சக்கராவும் ஒரு மனிதனுக்கு முக்கியம். இந்த 7 சக்கரம் இயங்கிறத பொறுத்து மனிதனோட உடல் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பஞ்சபூதங்கள் எப்படி நம்ம இயற்கையில இருக்குதோ அதே மாதிரி நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்கள் உள்ளது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, உயிர் உள்ளது. இந்த ஒவ்வொரு மையத்திலையும் நம்ம தியானம் பண்ணும்போது அந்த மையம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. நல்ல அழகா அற்புதமா சொன்னீங்க பிரபு. வேற யாராவது சொல்ல முடியுமா? மாதாஜி பிரபுஜி சொன்னாங்க. லலிதா சகஸ்ர நாமத்திலையும் படிக்கும்போது இதெல்லாம் வரிசையா வரும் பிரபுஜி. நமக்கு மூலாதாரம் புஜாரூடா பஞ்சவக்திர சம்சிதா சுவாதிஷ்டானாம் புஜகதா சதுர்வக்திர மனோகரா மணிபூராம் தரித்திதா விஷ்ணு கிரந்தி விபேதினி ஆக்ஞா சக்கராப்ஜ நிலையா சுக்லவர்ணா ஷட்டானனா விசுத்தி சக்கர நிலையா ரக்தவர்ணா திரலோச்சனா சகசிராராம் புஜாரூடா சுதா சாராபிவர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் அம்பாளுடைய இதை வச்சு இது அத்தனையும் லலிதா சகஸ்ர நாமத்திலையும் வரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வாயு புராணத்திலயும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முக்கியமா சிவபுராணத்துல நிறைய விளக்கம் கொடுப்பாங்க. சிவபுராணத்துல நித்யாராமன் அதுலயும் இருக்கு. அதே மாதிரி சரசநாமத்திலயும் பாத்தீங்கன்னா ஒரு சக்கராசை பத்தியும் அதுலயும் ரொம்ப அழகா ஆழ்வார்கள், திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அழகா அதுல பாராயணம் பண்ணியிருக்கிறார். அதே சொல்லிக்கிட்டே போலாம் ஒரு சக்கராசை பத்தி. ஆனா இதுல இந்தந்த சக்கராசு எந்தத்துல இயங்குது அப்படின்றதையும் ஒரு நம்ம நிறைய இதிகாசங்களையும் சரி உபநேசங்களையும் சொல்லப்பட்டிருக்காங்க. உபநேசங்களையும் எந்தெந்த ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விளக்கம் கொடுக்குறாங்க. நம்ம அதை பத்தியே பகவான் இதுல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, யோகம் என்றால் என்ன, இது எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றத இதை விளக்கம் கொடுத்துட்டு வர்றார். இந்த 8 நிலையை பத்தி விளக்கம் கொடுக்குறார். இந்த 7 சக்கரஸை பத்தி என்ன சொல்றாருன்னா, ஒரே இடத்துல மட்டும்தான் அந்த அஞ்சனா சக்கரஸை மட்டும்தான் சொல்றாரு. இந்த 2 புருவத்துக்கு நடுவுல இருக்கிற அந்த சக்கராசை மட்டும் தான் சொல்றாரு. ஏன்னா பக்தி யோகத்துக்கு அந்த சக்கராஸ் இருந்தாவே போதும், மற்ற அந்த 6 சக்கராசும் அதுல பயனடையும்.
ரொம்ப இம்பார்ட்டண்டா இந்த அத்தியாயத்துல பகவான் வந்து சொல்ல வர்றது இதுதான். அதுதான் நாம 5வது அத்தியாயத்துல நாம 27, 28வது பாகத்துல நாம இதை பத்தி பார்த்தோம். திரும்பவும் இதுல வந்து சொல்றார் அந்த சக்கராசை பத்தி. இது நம்ம பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, இந்த சக்கராஸ் வந்து நிறைய நமக்கு மெமரி பவர் கொடுக்கும், ஞாபக சக்தி அதிகமா கொடுக்கும். குறிப்பா இறந்த காலத்தை தவிர்க்கணும்னு நினைக்கும். இறந்த காலத்தை நீ மறந்துடும் சொல்ல வைக்கும் அந்த சக்கராஸ் இயங்கிறது. எதிர்காலத்துல என்ன செயல்படணும் அப்படின்றத கொடுக்கும். நீங்க இந்த பௌதிக தன்மையோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த சக்கராஸ் வந்து இயங்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70% இயங்கும். அதுவும் சொல்லப்படுது. அப்படி 70% இயங்கும் போது நல்ல ரொட்டேட் ஆகும்போது பாத்தீங்கன்னா நிறைய ஞாபக சக்தி இருக்கும், பௌதிகமான உத்தியோகம் கிடைக்கும். பௌதிகமான உத்தியோகம்னா என்னதுன்னா டாக்டரு, வக்கீலுங்க, ஜட்ஜ் ஆகுறது, ரெண்டாவது ஒரு போலீஸ் ஆபீசர், கலெக்டர் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி உத்தியோகம், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அது வந்து ஒரு 75. அதே ஆன்மீக சம்பந்தப்படும் போது இந்த 5வது சக்கராஸ் நல்லா இயங்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு முக்திக்கான வழி கொடுக்கும். அதனால படிக்கிற விஷயத்தோட பாத்தீங்கன்னா கூட சரி, நமக்கு ஞாபக சக்தி வரணும்னா பகவானுடைய நாமத்தை சொன்னாவே போதும். நமக்கு வந்து இதுதான் இந்த அத்தியாயத்துல பகவான் கொடுக்கறது. மற்ற அந்த 6 சக்கராஸை பத்தி பகவான் எங்கேயுமே குறிப்பிடல. ஏன் குறிப்பிடலன்னா இந்த ஒரு சக்கராஸே போதும் இயக்கத்துக்கு. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த இயக்கிறது. ஏன்னா இது பாத்தீங்கன்னா 2 புருவங்களுக்கு நடுவுல ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு அந்த இடத்துல. அக்னா சக்கரம் சொல்லப்படுது. அது அடிப்படை பாத்தீங்கன்னா உள்ளுணர்வு. அது அடிப்படை தகுந்த உள்ளுணர்வு, ஞானம், தெளிவு. அதே மாதிரி மற்றவங்களை பேசுறத நம்ம சீக்கிரமா அக்செப்ட் புரிஞ்சுக்க முடியும். அந்த புரியும் சக்தி வந்து இந்த சக்கரத்தை கொண்டு. இது முக்கியமா இருந்தாவே போதும். அது ஆட்டோமேட்டிக்கா அந்த 7 சக்கராஸ் வந்து இயங்குறதா பகவான் வந்து இந்த அத்தியாயத்துல அதை பத்தி விரிவா கொடுக்குறாரு. பார்ப்போம். இப்ப 7 சக்கராஸை பத்தி நம்ம இருக்கிறவங்க ரொம்ப அழகா நாம படிச்சு வந்திருக்கிறோம். பார்ப்போம் ஒரு ஒரு ஸ்லோகம் மூலியமா பகவான் என்ன சொல்ல வர்றாருன்னு அப்படின்னு பார்ப்போம். இப்போ அஷ்டாங்க யோகா அப்படின்றது 8 நிலை. அதாவது அஷ்டன்றது 8 நம்ம சொல்றோம் இல்லையா சமஸ்கிருதத்துல, அது 8 அங்கங்கள். இந்த 8 நிலையை நாம தெரிஞ்சுக்கணும். ஹேமம் சொல்றது வெளிப்புற கட்டுப்பாடுகள். வெளிப்புற கட்டுப்பாடுகள்னா நம்ம வெளியே பேசுற விஷயங்கள், நம்மளுடைய பாடி லாங்குவேஜ். நம்ம பாடி லாங்குவேஜ்னா சரணாகதி தன்மையில நம்ம இருக்கணும். ஒரு குரு கிட்ட எப்படி நம்ம சரணாகதி அடைகிறோம், பகவான் கிட்ட எப்படி சரணாகதி அடைகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து வெளி கட்டுப்பாடுகள். அதுல ரொம்ப அழகா நமக்கு அந்த இது இருக்கணும், தோரணை இருக்கணும். அந்த அதாவது ஒரு சத்திரியன்னா ஒரு ஒரு திடகாத்திரமா ஒரு வீரதாரமா இருப்பாங்க. ஒரு பிராமணன்னா எப்படி இருப்பாங்க, ஒரு சூத்திரனா எப்படி இருக்கணும், ஒரு வைசியனா எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் ஒரு ஒரு வர்ணத்துக்கு தகுந்த மாதிரியும் கொடுக்கப்பட்டிருக்கு வெளி கட்டுப்பாடுகள். இதுலயும் பகவான் கொடுக்குறாரு இந்த அத்தியாயத்துல, அதை பத்தி விரிவா கொடுக்குறாரு. ஏன்னா இந்த முக்குணங்கள் இருக்கும்போது ஒரு ஒரு அவனுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரிதான் அந்த குணங்கள் அமையும். ஒரு பிராமணன் வந்து ஒரு என்ன குவாலிட்டி இருப்பார்னா சத்துவத்துல இருப்பார். அதே வந்து ஒரு வைசியரும் ஒரு சூத்திரனும் சத்திரனும் இருப்பவர் பாத்தீங்கன்னா அவருடைய குணம் வந்து ரசோ குணம் இருக்கும். தமோ குணம் வந்து பாத்தீங்கன்னா சூத்திரர் இருப்பார். அந்த குணத்துல இருக்கிறோம், அந்த குணத்துல தான் இருப்பார். அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவர் கடமையை செய்வார், அவர் கட்டுப்பாடை அவர் ஃபாலோ பண்ணுவார். இது வெளிப்புற கட்டுப்பாடுகள். இந்த வெளிப்புற கட்டுப்பாடுகள் இந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி செயல்படணும்ன்றது ரொம்ப அழகா வந்து இதுல பகவான் கொடுக்குறார். வெளிப்புற கட்டுப்பாடுகள். அதே மாதிரி உட்புற கட்டுப்பாடுகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா மனதை, புத்தி, அது எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றதையும் இதுல கொடுக்குறாரு. நம்ம என்ன நினைக்கணும், என்ன மாதிரி நம்ம நினைச்சு அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் செயலால கொண்டு வரணும் இல்லையா, அதை எப்படி நினைக்கணும்ன்றது ரொம்ப அழகா கொடுக்குறார். உட்புற கட்டுப்பாடுகளா கொடுக்குறார். ஆசனம் அமைக்கும் விதம் கொடுக்குறார். மெயினா நம்ம முக்கியமா வந்து ஆசனம் அமைக்கிற விதம், அமரும் விதங்கள்.
நம்ம இதை பத்தி விரிவா படிப்போம். இந்த அமரும் விதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடல் மட்டம், இப்ப இந்த சர்வே எடுக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் தெரியும், அதை பத்தி எல்லாம் நிறைய தெரிஞ்சவங்க இருப்பாங்க. இப்ப ரோடு சர்வே பண்றவங்க, லேண்டை வீடு கட்ட போறோம்னா அதுக்கு சர்வே பண்ணி கொடுப்பாங்க. இந்த இடத்துல தண்ணி இருக்கும், இந்த இடத்துல இது வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது சர்வே பண்றாங்க, அதுக்கு ஒரு தனி படிப்பே படிச்சிருக்காங்க. ஆனா நம்ம இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து ஒரு லேண்டுக்கும் வந்து எப்படி நம்ம எந்த இடத்துல ரூம் போடணும், எங்க எந்தெந்த வீடு, எங்க கிணறு தோண்டணும், எங்க நம்ம அடுப்பங்கரை வைக்கணும், இந்த மாதிரி ஒரு இடமா நம்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு கலையே இருக்கு. சோ அத மாதிரி இதே மாதிரிதான் ஆசனம் அமைக்கணும். யோகம் பண்றோம், நம்ம வந்து தியானம் பண்றோம்னா எந்த திசையில உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்றது இருக்கு. எவ்வளவு ஹைட் இருக்கணும், எவ்வளவு தாழ்வான இடத்துல எப்படி எங்க வைக்கணும் அப்படின்றதையும் இந்த ஆசனம் இது பகவான் ரொம்ப அழகா வருது. இதுல வந்து 3வது விளக்கமா கொடுக்கிறார். சொல்றது மூச்சு கட்டுப்பாடு, உள்மூச்சு வெளிமூச்சு எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. நம்ம மூச்சை விடும்போது ரொம்ப பொறுமையா விடணும். மூச்சை உள்ள எடுக்கும் போது இந்த பாம்பு சீர்ற மாதிரி விடணும்னு சொல்லுவாங்க. பாம்பு எப்படி சீருது பாத்தீங்களா, அந்த மாதிரி மூச்சை உள்ள எடுக்கணும். விடும்போது மட்டும் பொறுமையா விடணும். அதை பத்தி ரொம்ப அழகா மூச்சு கட்டுப்பாடை பத்தி சொல்றாரு. அதுக்கெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் பயிற்சி பண்றோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு இந்த அத்தியாயத்துல. ஆனா சில பிரபுபாதாவும் நம்மளுடைய ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஜபிக்கிறீங்களா, பகவான் நாமத்தை ஜபிக்கிறீங்களா, அதை ஜபம் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூச்சு பயிற்சி வந்துரும்ன்றார். அது பக்தியோகத்தை சொல்றாரு. இந்த 8 நிலையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதையும் சொல்றாரு. பிரத்யாகாரா, பிரத்யாகாரான்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நம்முடைய கண்ணு பாக்குறது, காது கேட்கறது, வாயால பேசுறது, மூக்கால் நுகர்றது, இதே மாதிரி விஷயம் புலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பொருள்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லப்படுது இது. ஆனா இதுல டோட்டலா பதஞ்சலி என்ன சொல்றன்னா அதுல விளக்கணும், அறவே இருக்கக்கூடாதுன்றார். அப்பதான் இந்த நிலையை அடைய முடியும். புலனின்பம், புலன் கிளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்றதும் அதை விட்டு வெளியே வரணும், அது வந்து விலகணும் நம்ம. ஆனா நம்ம விலக முடியுமான்னு இப்ப யோசனை பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா அது விலகணும். வித்தியாகாரம் சொல்லப்படுது. தாரணை, அதாவது மனதை ஒருமுகப்படுத்துதல். இந்த சக்கராசை இயங்கணும்னா இந்த ஸ்டெப் எடுத்தாதான் இந்த நிலை, இது 6வது நிலை. இந்த நிலை எடுக்கணும் நாம, மனதை ஒருமுகப்படுத்துதல். 7வது நிலை தியானம். தியானம் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தியானம் பண்ண முடியுமான்னு யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த இந்த படத்துல உள்ள பாத்தீங்கன்னா அவரோட உடம்ப பாருங்க, அவருடைய செய்கை பாருங்க, அவர் என்ன மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கார். பின்னாடி ஒரு அனிமல், இந்த மாதிரி ஒரு டைகரோ ஏதோ ஒண்ணு பின்னாடி கிராஸ் பண்ணுது. அவர் மேல நிறைய பூச்சிகள், இந்த மாதிரி நிறைய விஷ ஜந்துகள்லாம் போது வருது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதில் இந்த மாதிரி இந்த நிலை இதுல வர்றது ரொம்ப கடினம். அதே மாதிரி இந்த இந்த மேல ஒண்ணு போது பார்த்தீங்களா வெள்ளையா, அவரு அதாவது இங்க இருந்து போகும் இந்த சக்கராஸ், 7வது சக்கராஸ், இதுல இருந்து வெளியே போறது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இது சொல்ல போனா வந்து இந்திரியம் சொல்லுவாங்க. இந்த இந்திரியம் வந்து நம்மள மேல வந்து பிச்சுக்கிட்டு போகணும். ஒரு குடும்பஸ்தனுக்கு வந்து இந்திரியம் நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க, தாம்பத்திய வாழ்க்கையில அது போகும் இல்லையா, அதனால அதை பத்தி நம்ம இது பண்ண முடியாது. இந்த தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம ஒரு பிரம்மச்சாரியா இருக்கணும். பிரம்மச்சரியம் இருந்து இந்த தியானம் பண்ணாதான் இதை நாம இந்த நிலை அடைய முடியும். இல்லைன்னா ரொம்ப கடினம். அந்த இது போகணும், அந்த இந்திரியம் வந்து நம்ம தலையில இருந்து அப்படியே போகணும், பிச்சுக்கிட்டு போகணும். அப்படி அப்பதான் அவன் சமாதி நிலை அடைய முடியும். இல்லை ரொம்ப கடினம். ஸோ இந்த மாதிரி தியானம் பண்றது ரொம்ப கடினமா இருக்கு. ஆனா அதுவே இந்த இதுல என்ன சொல்றாரு பகவான், என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தியானம் பண்றது பகவான் அது அவருடைய நாமத்தை, ஹரிநாமத்தை சொன்னாவே போதும். எங்க உட்காரணுமா, இப்ப இந்த பகவான் நாமத்தை சொல்றதுக்கு ஆசனம் போட தேவையில்லை. இந்த உட்புற கட்டுப்பாடு, வெளிப்புற கட்டுப்பாடு, இந்த அமரும் விதங்கள், இந்த மூச்சு கட்டுப்பாடு, இந்த புலனின்பம், இதெல்லாம் தேவையே இல்லை. எதுவுமே தேவையில்லைன்றார் பகவான். எதுவுமே நீ பண்ண தேவையில்லை.
எங்க நிக்கிறியோ, எங்க உட்காடுறியோ, எங்க படுக்கிறியோ உட்கார்ந்து ஹரிநாமத்தை சொல்லு. நோய்வாய்ப்பட்டிருக்கியா, படுத்துக்கோ, படுத்துக்கிட்டே சொல்லு, ஹரிநாமத்தை சொல்லுங்க. ஏன்னா அது பண்ண பண்ணதான் இந்த மூச்சு பயிற்சியும் கிடைக்கும், இந்த புலனின்ப விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் ஆகும், மனதை ஒருநிலைப்படுத்த முடியும். இது எல்லாமே இதுல வந்துரும், அடங்கும். ஆனா இந்த மாதிரி ஆசனம் போட்டு உட்கார்ந்து காட்டுலயும் மேட்லயும் எங்கேயாவது ஒதுக்குப்புறமா உட்காந்துக்கிட்டு புனிதமான நதிக்கரை ஓரமா உட்காந்துக்கிட்டு கங்கா, யமுனா, காவேரி இந்த மாதிரி நதிக்கரையில உட்காந்து தியானம் பண்றது ரொம்ப கடினமான செயல். இந்த 7 நிலையை அடைஞ்ச பிறகு சமாதி நிலை பாத்தீங்களா, இணைதல், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சமாதி நிலையை அடையும் போது என்னன்னா பிரம்ம நிலையை தான் அடையறான், முக்தி கிடைக்காது. நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா பிரம்ம நிலை அடைஞ்சா ஜீவாத்மா கூட அடுத்த நிலை என்னன்னா பிரம்ம நிலை தான். அதுதான் நம்ம முதலே படிச்சோம் ஆரம்பத்துல. என்னன்னு பார்த்தோம் படிச்சீங்கன்னா, கனிஷ்டக அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி 3 இதா பிரிச்சு படிச்சோம். கனிஷ்டக அதிகாரியோட நிலை என்னன்னா இந்த நிலைதான், சமாதி நிலைதான். அது பாத்தீங்கன்னா பிரம்ம நிலை, பிரம்மனை உணர வைக்கும் தன்மையில கொண்டு வந்து வைக்கும் இந்த சமாதி நிலை. ஆனா இதுக்கு அடுத்தது இருக்கு, பரமாத்மாவை உணரணும். உள்ள இருக்கிற பரமாத்மாவை உணரணும்னா மத்தியம அதிகாரி செயல்பட்டாதான். அப்ப மத்தியம அதிகாரி செயல்பாடு எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, எந்த விஷயமே எதிர்பார்த்தே செய்ய மாட்டார், தன்னுடைய கடமையை சிறப்பா பண்ணுவார். கடமைனா என்னது? பகவானுக்கு சேவை மனப்பான்மை. நாம குடும்பத்துல இருக்கிறோம், சமுதாயத்தோட ஒண்டி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம எப்படி 24 மணி நேரமும் பகவானுக்கு சேவை பண்ண முடியும்? கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம சாப்பிட்டாகணுமே, குடும்பத்துக்கு நம்ம சம்பாரிச்சு கொடுக்கணும், குடும்பத்துக்கு காசு வேணும் இல்லைங்களா? சமுதாய பசங்களை படிக்க வைக்கணும், இதுக்கெல்லாம் காசு வேணுமே. 24 மணி நேரம் பகவான் எப்படி சொல்லிட்டு இருக்க முடியும்? அதான் பகவானே சொல்ற, உன்னுடைய வேலையை பாரு, பார்த்துக்கிட்டே ஹரிநாமத்தை செஞ்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே படி, வேலையை பாருன்ற. அப்போ அது செய்ய முடியும், அந்த செயல் செய்ய முடியும். அதையும் இந்த அத்தியாயத்துல விளக்கமா கொடுக்கிறார், ரொம்ப அற்புதமா பகவான் இல்ல கொடுக்கிறார். சமாதி நிலை என்பது பிரம்மனை உணர முடியும். அதே மத்தியம அதிகாரி செயல்பாடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பரமாத்மா, உள்ளுக்குள்ள பரமாத்மா உணர முடியும். அடுத்த நிலை அது. உத்தம அதிகாரி, உத்தம அதிகாரி அவன் தான் பகவானை உணர முடியும். அப்ப இந்த 8 நிலையில சமாதி நிலை என்றபோது பிரம்மனை மட்டும்தான் உணர முடியும், பிரம்ம நிலையை மட்டும்தான் உணர முடியும், முக்தி கிடைக்காது. இந்த 6 லோகம் மட்டும்தான் போக முடியும். அதான் பதஞ்சலி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு, உடலையும் மனதையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்றது மட்டும்தான் இந்த நிலை. பக்தி யோகம் பண்ணாதான், பக்தி யோகம் பண்ணாதான் இந்த நிலைய ஆன்மீகத்தில் கொண்டு வரணும், பக்தி யோகத்துல கொண்டு வரணும். இந்த வெளிப்புற கட்டுப்பாடு, உள்புற கட்டுப்பாடு, அமர விதங்கள், இது எல்லாமே மூச்சு கட்டுப்பாடு, வித்யாகார தாரண தியானம், இது எல்லாமே கொண்டு வரணும்னா ஆன்மீக சம்பந்தப்பட்டிருக்கணும். இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா யோகாஸ்தானம் பண்றாங்க, நிறைய இடத்துல கிளாஸ் எடுத்து நடத்துறாங்க. சும்மா ஒரு மொட்டை மாடி, சில ஒரு ரூம், ஒரு ஏசியை போட்டுட்டு உள்ள உட்காந்து யோகா பண்றாங்க, தப்பு இல்லை. அது என்னன்னா இந்த நிலை வரைக்கும் தான். அது உடலை கண்ட்ரோல் ஆகும், மனது கண்ட்ரோல் ஆகும், புத்தி கண்ட்ரோல் ஆகும். அது கண்டா பிசினஸ் நல்லா அவங்க செழிப்பா பண்ணுவாங்க. அது பௌதீகம், அது பௌதீகம். ஆன்மீகத்துக்கு அது கிடையாது. ஆன்மீகத்து உண்டு, ஆன்மீகத்து உண்டு. இந்த நிலை ஆன்மீகத்துல இன்னும் நல்லா ஈடுபாடா பண்ண முடியும், பண்ண முடியும். ஆனா அதே பக்தி யோகத்துல பண்ணீங்கன்னா இதை விட ரெட்டிப்பா பண்ணலாம், டபுளா பண்ணலாம். டைரக்டா நாம பகவான் கிட்ட போக முடியும். அப்போ உத்தம நிலை தான் நாம இருக்கணும். இது கனிஷ்டக அதிகாரியுடைய செயல். இது அடுத்த ஸ்டெப்பு, மத்தியம அதிகாரிக்கு போற நிலை இது, இந்த நிலையில இருந்து மாறுறது இல்லைங்களா? இதை பத்தி பகவான் இந்த அத்தியாயத்துல விளக்க போறார். இப்போ இந்த 6ஆம் அத்தியாயத்தோட சுருக்கம் 47 பதம் மொத்தம். இந்த 47 பதத்துல நம்ம 4ஆ பிரிச்சிருக்கோம். நாம இன்னைக்கு இப்ப பார்க்க போறது 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பார்க்கலாம். இதுல மனம் விரோதியா நண்பனா அப்படின்ற விஷயத்துல நம்ம பார்க்க போறோம். பாப்போமா? மனதின் இயற்கை என்ன,
தியாகம்னா என்ன, மறுவுரை, இந்த 2 விதமா பிரிக்க போறோம். 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும். 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் நம்ம பிரிக்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து மனிதன் இயற்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனம் விரோதியா நண்பனா? இப்ப அந்த சாராம்சத்துல இப்ப நம்ம பார்க்கலாம். மனதின் இயற்கை வந்து பாத்தீங்கன்னா, நண்பனாவும் இருப்பாங்க, விரோதியாவும் இருப்பாங்க. அதிகபட்சம் விரோதியா தான் இருப்பாங்க. இந்த கலிகாலத்துல இப்ப நம்ம வாழற நேரத்துல நிறைய இடத்துல வந்து விரோதம் நம்ம செயல்படுவோம். ஒருத்தர் நமக்கு நன்மை பண்ண வர அந்த ஒரு நல்ல காரியம் நமக்கு பண்ண வராரு, ஹெல்ப் பண்ண வராருன்னா கூட அவரை நம்ம யோசனை பண்ணுவோம், சிந்திப்போம். இவரே நமக்கு ஹெல்ப் பண்ண வராரு, இவருக்கு நம்மளால ஏதாவது ஆதாயம் தேடுறாரோ, இல்ல அவர் ஏதாவது எதிர்பார்த்து வந்திருக்காரோ, ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா இது களி. அப்படிதான் திங்க் பண்ணுவாங்க, விரோதமா திங்க் பண்ணுவாங்க. அந்த நாம நினைப்போம் அந்த திங்கிங் வந்து பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது அவர் ஆலோசனை பண்றாரு, நமக்கே அந்த காரியம் பண்ண வர்றாரு இவரு, ஏன் இந்த மாதிரி செய்யறாரு அப்படின்னு திங்க் பண்றோம் பாத்தீங்களா? அப்பதான் மனம் விரோதி ஆகும். மனம் விரோதி ஆகுது. அதே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் நமக்கு நல்ல காரியம் பண்ண வராரு, அவரால வந்து அவருக்கு நம்மளால வந்து அவர் நல்ல காரியம் செய்யறதுனால அவருக்கு ஆதாயம் கிடைக்குது அப்படின்னு நாம் எதிர்பார்க்க கூட, நமக்கு நல்லது செய்யறாருன்னா நம்ம ஏத்துக்கலாம். நமக்கு நல்லது செய்யற வர ஏத்துக்கலாம், நல்ல மனசோட நம்ம ஏத்துப்போம். அது புனிதம் அடைஞ்சிரும். அவர் தப்பான எண்ணத்துல வந்தா கூட சரி, அது நமக்கு அது பிரச்சனை இல்லை, இல்லைங்களா? அப்பதான் நம்ம மனம் வந்து நண்பனா இருக்கும், நல்ல குணமா இருக்கும். நம்ம மனம் மனம் மாதிரி நமக்கு விரோதிய தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்க, அவன் தப்பான செயல்பட்டுன்னு வந்து நமக்கு நல்ல காரியம் செய்யற வரான், அவன் தப்பானத்துல வந்து நல்ல காரியம் செய்யறான், தப்பான ஆளு நல்ல காரியம் செய்ய வரான். அப்ப நமக்கு என்ன ஆகும்னா, அதை யோசனை பண்ணி திங்க் பண்ணும் போது அவனுடைய குணம் அப்படியே நமக்கு வரும். இதுதான் 14 அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிக்கலாம். ஏன்னா குணமாய ஜீவமாயன்னு சொல்றது. சத்துவகுணம், இந்த முக்குணங்கள் இருக்கு பாத்தீங்களா, சத்துவகுணம், ரசகுணம், தமோகுணம். இதுல வந்து 2 பிரியுது, குணமாய ஜீவமாயா. குணமாயா 3 பிரியுது, ஜீவமாயா 3 பிரியுது. குணமாயான்னு சொல்ல வந்து நம்ம அந்த குணத்தையே கொண்டு போயிட்டு இருக்கோம். நமக்கு ஆப்போசிட் பார்ட்டி என்ன மாதிரி பேசுறான், என்ன மாதிரி செய்யறான் போது அதை உன்னிப்பா கவனிச்சு நாம அது உள்வாங்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நன்மை செய்யற விஷயங்கள் நம்ம உள்ள வாங்கிப்போம், கெட்டது செய்தியும் உள்ள வாங்கிப்போம். உள்ள வாங்கும் போது அப்படி நம்ம குணம் என்ன மாற ஆரம்பிக்கும். அதான் குணமாயா, மாற ஆரம்பிக்கும். அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை டிராவல் பண்ண வச்சிரும். ஜீவமாயா நம்மளுடைய புத்திய மறைக்க வைக்கும், இல்லைங்களா? அப்போ கீதை அதுதான் நமக்கு சொல்லி கொடுக்குது. யாராவது ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்குதுன்னா அங்க இருந்து விலகிடணும், அதை உள்வாங்கணும்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த குணமும் அந்த ஜீவமாயாவும் நம்மள செயல்பட ஆரம்பிச்சிடும். அதுதான் டிவி சீரியல் பார்க்க கூடாது, டிவி நிகழ்ச்சிகள் நிறைய நிகழ்ச்சியை கட் பண்ணிடுங்க, தேவையில்லாத புக்ஸை படிக்காதீங்க, நாவல் புக்ல எதுவும் படிக்காதீங்க, மற்றவங்களுடைய சுயசரிதை எல்லாம் படிக்காதீங்க. நாயன்மார் இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்காங்க, எவ்வளவு மகான்கள் தான் இருக்காங்க, அவங்களுடைய சுயசரிதை படிக்கலாம், தப்பே இல்லை. ஏன்னா அவங்க ஃபுல்லா முழுக்க பக்தி தான், பகவானுக்கு எப்படி பக்தி கொடுத்தான்றதான் இருக்கும். இப்ப மகாத்மா காந்தியை பத்தி படிச்சீங்கன்னா 3ல 2 பார்ட் அவர் வாழ்க்கையில, அவருடைய வாழ்நாள்ல 2 பார்ட்டும் மோசமா இருந்தது. அதுல ஒரு பார்ட்டு தான் வந்து அகண்ட பாரத தேசத்துல உள்ள வந்த பேர் தான் அவர் புனிதம் அடைகிறார். மற்ற 2 பார்ட் வந்து பாத்தீங்கன்னா மோசமான செயல். அவரே சொல்றார், அவரோட சுயசரிதிலே உண்டு. அப்ப அந்த மாதிரி ஆளை படிக்கணுமா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் படிக்கவே கூடாது. சுயசரிதியை படிக்காதீங்க. படிக்காம பகவானுடைய லீலையை படிங்க, அவருடைய வைபவத்தை படிங்க, கீதையை படிக்கணும். அதுதான் நம்மள வந்து நல்ல குணத்துக்கு கொண்டு போகும். அத மாதிரி சுயசரிதை, மற்றவங்களுடைய சுயசரிதை படிச்சீங்கன்னா மனம் விரோதியா தான் ஆகும். அதுல பாசிட்டிவ் இருக்கு, பிரச்சனையும் இருக்கு, நன்மை இருக்கு, கெடுதலும் இருக்கு அதுல. அதனால படிக்காதீங்க, நாவல் படிக்காதீங்க, ஸ்டோரி எல்லாம் படிக்காதீங்க. பகவானுடைய வைபவத்தை பாருங்க, அவருடைய லீலையை படிங்க, புராணங்களை படிங்க, இதிகாசங்களை படிங்க, ரொம்ப நல்லது. அப்பதான் மனது வந்து என்ன ஆகும், நண்பனா இருக்கும். இல்லைன்னா விரோதி தான், இல்லைங்களா? அப்ப நண்பன்னா எப்படி இருக்கும் மனது?
நம்மளுடைய செயல் எப்படி இருக்கணும், நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 4 விஷயமா தான். வழிகாட்டுதலை பின்பற்றணும். எந்த வழி? சாஸ்திரம் சொல்ற வழிய, நம்ம அப்பா அம்மா சொன்னது, நம்ம தாத்தா பாட்டி சொன்னது, நம்ம முன்னோர்கள் சொன்னது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ந்து பார்த்து செயல்படணும்னு வேதம் சொல்லுது. ஏன்னு அவங்களும் மனுஷன்தான். ஏன்னா இதுக்கு உதாரணம் என்ன சொல்ல பாத்தீங்கன்னா, ஒரு 10 பேர் உட்கார்ந்து இருக்கோம்னு வச்சுங்களேன், என் பக்கத்துல இருக்கிற ஒரு கதையை நான் சொன்னேன்னா, அந்த கதை சொல்லி முடிச்சு 9 பேர் சொல்லி 10வது ஆளு என்கிட்ட சொல்லுவார் அந்த கதையை. நான் இந்த பக்கத்துல சொன்ன கதையை இவரு சொல்லுவேன். சொன்னா அவரு வேற மாதிரி சொல்லுவார். ஏன்னா நான் சொன்னது இவர்கிட்ட சொன்ன கதையை இவருக்கு என்ன ஞானம் இருக்கோ அந்த ஞானத்துக்கு தகுந்த மாதிரி கேட்டுப்பார். கேட்டுக்கிட்டு அது அவர்கிட்ட சொல்லும் போது அவருக்கு என்ன புத்தியில பட்டுதோ அதை அப்படி விளக்குவார். அதுல வந்து ஏத்தி இருக்கலாம், இறக்கி இருக்கலாம். அவரு என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர் அப்படி புரிஞ்சுக்கிட்டா அவரு புரிஞ்சுக்கிட்டா பாத்தீங்கன்னா நான் சித்தப்பான்னு சொல்லியிருப்பேன், இவர் வேற மாதிரி சொல்லுவார். இங்க பக்கத்துல குறவர். இது அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே மனுஷன் தான், நம்ம யாருமே ஞானி கிடையாது. கர்ம யோகிய நம்ம அப்பாவும் சரி, தாத்தாவும் சரி, பாட்டனாலும் சரி, முப்பாட்டனாலும் சரி, எல்லாருமே கட்டுண்ட ஆத்மா தான். அதனால அவங்க சொல்றதோட வேதம் என்ன சொல்லுது அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் அந்த வழிதான் நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய சுவாமி கும்பிடுற விஷயங்கள்லாம் நிறைய கோட்பாடுலாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. நம்ம மண்ணு வளத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம நாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ வடநாட்டுல போனா வேற மாதிரி இருக்கும், தென்னாட்டுல வந்தா வேற மாதிரி இருக்கும், அது வெஸ்ட்ல போனா வேற மாதிரி இருக்கும், ஈஸ்ட்ல போனா வேற மாதிரி இருக்கும். நம்ம அகண்ட பாரத தேசத்திலேயே ஒண்ணு ஒரு கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அந்தந்த கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் இருக்கும் இல்லைங்களா? ஆனா வேதத்துல என்ன சொல்லப்பட்டது அதுதான் நம்மள அழகா பகவான் நம்மளுடைய என்ன பண்ணாரு, 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்களோட சம்பிரதாயங்கள், 4 கட்டுப்பாடுகள், 4 விதமான கடமைகள் ரொம்ப அழகா நம்ம கொடுத்துருக்கிறார். அதை நம்ம பின்பற்றணும், அந்த வழியை நம்ம பின்பற்றணும் இல்லைங்களா? படிப்படியான முன்னேற்றம் மற்றும் ஆரோக்கியமான முடிவுகள் எடுக்க முடியும். படிப்படியான முன்னேற்றம் எடுத்தோடனே டப்புன்னு போக முடியாது. 18 அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார், சத்துவகுணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு வேலை ஒருத்தன் செய்யறான்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் கடினமா தான் தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமிர்தமா செய்ய ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அந்த விஞ்ஞானம் புரிய அவன் செய்ய அந்த விஞ்ஞானம் புரியும். விஞ்ஞானம்னா என்ன? ஒன்னு ஆராய்ச்சி பண்ணதான் புது கண்டுபிடிக்கல் வரும். அதே மாதிரி நம்ம படிக்க நிறைய விஷயங்கள் வந்து அந்த விஞ்ஞானம் புரிய வரும். அந்த விஞ்ஞானம் புரிஞ்ச பிறகு நாம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ, சொல்லுங்க. சொல்லுங்க. ஓகே. அப்ப படிப்படியான முன்னேற்றம் மற்றும் ஆரோக்கியமான முடிவுகள் ஒரே ஸ்டெப்பா நம்ம போறது ரொம்ப நல்லது. அப்போ மனது வந்து நண்பனாக இருக்கும். அதே மாதிரி புலன் இன்பம், இந்த புலன்கள் மூலியமா 8 விதமான புலன்கள் நமக்குள்ள இருக்கு. இந்த 5 விதமான புலன்கள் இருக்கு, 8 விதமான புலன்கள் மொத்தத்துல. அது நம்ம ஏற்கனவே 2வது அத்தியாயத்திலே படிச்சிருக்கிறோம். இந்த புலன்கள் இன்பத்துல நம்ம பற்று இல்லாமல் இருக்கணும். இப்போ ஞானத்தை பத்தி பார்ப்போம். புத்தி, அதுவும் ஒரு புலன் தான். நாம புத்திய வந்து நல்லா படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருப்போம். அதை படிக்க நாம என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அது புத்தி வந்து எப்படி பண்ணோம்னா தான் என்ற அகந்தை கொண்டு வந்துரும். நிறைய படிச்சவங்களை பாத்தீங்கன்னா கொஞ்சம் திமிரா நடப்பாங்க. நான் தான் நிறைய படிச்சிருக்கேன், நான் தான் பெரிய ஆள் அப்படி நினைப்பாங்க. இருக்கவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா புத்தி அந்த மாதிரி போகும். ஏன்னா அதுவும் புலன் தான். அதுதான் 14 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். 13ல தவறா சொல்லிட்டேன், 13ல ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்திலே பகவான் சொல்ல வருது இல்ல. 24 மூலக்கூறுகளை ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் மூலியமா சொல்றார். புலன்கள்னா என்ன, கர்மேந்திரங்கள்னா என்ன, ஞானேந்திரங்கள்னா சொல்ற. அப்ப நம்ம விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சுதந்திரம் இருக்கு, முன்னேற்றம் இருக்கு இந்த நண்பனாக இருக்கும் போது, இந்த செயல்பாடுனால. அதே விரோதி ஆயிடுச்சுன்னா, மனம் வந்து விரோதியா இருந்ததுன்னா,
காமம் இருக்கும், கோபம் இருக்கும், பேராசை இருக்கும், பாவ இச்சைகள் திருப்தி செய்தல், ஒரே சண்டை சச்சரவு, தப்பான எண்ணங்கள், தப்பான வழிகாட்டுதலை ஃபாலோ பண்றது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் பௌதீகம், இந்த பௌதீகத்து சம்பந்தப்பட்ட விஷயம் இது. அப்போ இந்த மாதிரி பௌதீகத்துல போனாவே மனம் வந்து சீக்கிரமா விரோதியா தான் இருக்கும். ஒரு என்னதான் ஒரு அட்வொகேட், ஒரு பெரிய ஜட்ஜா இருந்தாலும் சரி, பெரிய டாக்டர் இருந்தாலும் சரி, அவர் என்ன எதுக்காக பண்ணுவார்? பௌதீகத்துல இருந்தாருன்னா, நான் ஆன்மீகவாதியை சொல்லல, பௌதீகத்துல இருந்தாருன்னா காசு சம்பாதிக்க தான் பார்ப்பார், பணம் சம்பாதிக்க தான் பார்ப்பார், அவருடைய சேஃப் தான் அவர் பார்த்துப்பார். அதே டாக்டர் ஆன்மீக தன்மை, ஒரு அதே மாதிரி கலெக்டர், அதே மாதிரி இது ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட இருந்தாங்கன்னு வச்சுக்கல, சமுதாயத்துக்காக பார்ப்பாங்க, சமுதாயம் நல்லா இருக்கும்னு பார்ப்பாங்க, தனக்குன்னு பார்த்துக்க மாட்டாங்க. அவர் டாக்டர் படிச்சிருப்பார், உண்மையே டாக்டர் நல்லா படிச்சிருப்பார், அவர் பௌதீகம் தான் இருப்பார். ஆனா அதே ஆன்மீக சம்பந்தம் ரெண்டுமே சம்பந்தப்பட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், அப்ப எப்படி பார்த்துறீங்களா? சமுதாயம் மேன்மை அடையணும் பார்ப்பார், தானும் மேன்மடையணும், சமுதாயம் மேன்மடையணும் பார்ப்பார். ஆனா அதே டாக்டர் பௌதீகத்தில் இருந்தாருன்னா மனது விரோதியா தான் இருக்கும், எரிச்சல் இருக்கும், சஞ்சலம், தவறான வழி நடத்தல், தப்பு தப்பா செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்க ஏதோ தவறு, இப்படி நான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தெரியாம செஞ்சுட்டேன் மன்னிச்சுங்க அப்படின்றவங்க, சாரி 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 சாரின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்பெல்லாம் என்ன தெரியுங்களா? மனம் விரோதி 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 ஆயிடுச்சுன்னு நீங்க நினைச்சுக்கணும். ஏன்னா தெரியாமல் சொல்றதே அறியாமை சொல்றது, அறியாமை சொல்றது அசுர குணத்துல ஒரு குணம், அது 6 குணம் அசுர குணம், அதுல ஒண்ணு அறியாமை. தெரியாம செஞ்சிட்டேன்னு சொன்னாவே அப்ப நாம வந்து மனதை விரோதியாக்கின்னு இருக்கணும்னு அர்த்தம். அப்ப நம்ம அதுல இருந்து விடுபடணும் இல்லைங்களா? புலனின்பத்தில் பற்றுதல் அதிகமாக, வாய்க்கு ருசியா சாப்பிடணும், கண்ணுக்கு இனிமையா எங்கேயாவது போய் எங்கேயாவது பிக்னிக் போகணும், எங்கேயாவது ஒரு ஏரியால போய் ரொம்ப ஜாலியா இருந்துட்டு வரணும், நல்ல இனிமையான பாட்டு கேட்கணும், நம்ம உடல் அலங்காரம்லாம் நல்லா பண்ணிக்கணும், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்போம். இதெல்லாம் இதன் மேல மோகமா இருப்போம் நம்ம. விளைவு வந்து பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நிறைய ப்ராப்ளங்கள் வரும், பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்வோம், பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அப்போ விரோதி மனதை விரோதியை ஆக்குறது, பேராசையே இருக்கக்கூடாது, மோகமே இருக்கக்கூடாது. மோகம்னா என்ன தெரியுங்களா? பற்று. பிள்ளைகள் மேல கூட பற்று வைக்காதீங்க, மோகத்துல போய் விட்டுரும். பிள்ளைகள் மேல பாசம் இருக்கணும், அன்பு இருக்கணும், மனைவி மேல அன்பு இருக்கணும், கணவன் மேல அன்பு இருக்கணும், எல்லாரும் மேல அன்பு இருக்கணும். அன்பு என்னைக்குமே வந்து காமத்தை உண்டாக்காது, சரிங்களா? பகவானே உபதேசம் பண்றார், அது ரொம்ப அற்புதமா மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா சொல்றார் துரோணாச்சாரியார். அன்பு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா முத்தி கொடுக்குமா அன்பு, அது துரோணாச்சாரியார் சொல்றார். அன்பு தானே வந்து பாசமே வருது, அன்பு தானே மோகமா வருது அப்படின்றார். தரவு தவறு. உன் பிள்ளைக்கு நீ அன்பு கொடுத்த, ஆனா மோக அன்பு கொடுத்த, அதனால்தான் அவன் தவறான வழியில போறான். நீ ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து தவறிட்ட. நீ அதான் இந்த இடத்துல நீ இறக்கும் தருவாயில இந்த இடத்துல போர்க்காலத்துல இங்க நிக்கிற அப்படின்ற. அன்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அன்பு முத்தி கொடுக்கும், உன் வாழ்வாதாரத்தை தூக்கி கொடுக்கும் அன்பு அப்படின்றார். காமத்தை கொடுக்காது, மோகத்தை கொடுக்காது அன்புன்றார் பகவான் சொல்றார். துரோணாச்சாரியருக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். அது மாதிரி குழந்தைகள் மேலையும் யாரு மேலையும் அதிகமான மோகம் இருக்கக்கூடாது. மோகம் இருந்தா காமம் இருக்கும். காமம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப பிள்ளை மேல என்னத்த காமம் இருக்கும்? காமனா என்ன தெரியுமா? தப்பா எடுத்துக்காது, தவறா எடுத்துக்கூடாது. பிள்ளை மேல காமம்னா கண்மூடித்தனமான பாசம் அதிகமாகும் போது அவன் செய்த தவறுகள்லாம் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க, என்ன போட்டான் விடு, பாத்துக்கலாம் விடுன்னு போவாங்க. ஏன்னா அது மோகம். அதுதான் பற்றற்ற தன்மையா இருக்கணும். நம்முடைய பிள்ளை நல்லபடியா வளரணும், அவன் நல்லபடியா ஒழுக்கமா வரணும்னா பற்றற்ற தன்மையா இருக்கணும். அதிகமான பற்று இருந்தான்னா அவனுக்கு பிரச்சனை, அதை வழி நடத்துறது நாமளும் தவறிட்டோம் இல்லைங்களா? அப்போ மனது வந்து விரோதியா தான் இருக்கும், தவறான சிந்தனை தான் போகும். அப்ப தெய்வீக குணமும் அசுர குணமும் நமக்குள்ளதான் இருக்கு, ரெண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு. அசுர குணமும் நமக்குதான் இருக்கு. அசுர குணம்னா என்னது? விரோதி. தெய்வீக குணம்னா நண்பன்.
அப்ப இரண்டுமே நம்ம கிட்டதான் இருக்கு. அப்ப நாம எப்படி வழி நடத்தணும், எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த உடல் நினைச்சோம்னா கண்டிப்பா நாம பந்தப்படுவோம். நான் மனமும் அல்ல, மனமும் அப்படிதான். சில சொல்லணும் மனசாட்சியும் நடக்கிறோம். மனசாட்சி எங்க நடக்கும்? அதுதான் குரங்காச்சு. அங்கிருந்து இங்க தாய் ஓடின்னு இருக்கும். அது எங்க ஒரு நிலையா இருக்கும்? மனம் இருக்காது. இதே அத்தியாயத்துல அர்ஜுனன் கேட்பான், கிருஷ்ணா காற்றை கூட குடுவுல அடிச்சிரும்டா கிருஷ்ணா, ஆனா என் மனதை கண்ட்ரோல் பண்ணடா கிருஷ்ணா அப்படின்றான். காத்து கண்ணுக்கு தெரியாத காத்த குடுவுல அடைச்சி வச்சிருவானா, ஆனா மனதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றான். மனதும் அப்படிதான், கண்ட்ரோல் பண்ண முடியாதுதான். ஆனா பகவானுடைய கருணை இருந்தால் போதும், கண்டிப்பா முடியும். ரெண்டுமே சாத்தியப்படும். உடலையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், மனதையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், புத்தியையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லைங்களா? பகவானுடைய கருணை இருக்கணும், அவர் அனுகிரகம் இருந்தாதான். இப்போ மனது புத்திய இது நண்பனா விரோதியான்னு பார்த்துட்டோம். இப்ப யோக மறுவுரை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனிப்பட்ட உணர்வை பரமனின் உணர்வோடு இணைத்தல். ஏன் இதை நான் முன்னாடியே உங்களுக்கு கொடுக்குறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த அஷ்டாங்க யோகத்தோட சில பேர் இது யோகாசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இதனால முத்தி கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் நினைக்கிறாங்க இல்லையா? இதனால ஒரு சிறப்பு தான் பகவான் ரொம்ப அர்ப்பண மனசில பிரபுபாதாவும் சரி, நம்ம ஆச்சாரிகள் எல்லாம் கரெக்டா முன்னாடி கொடுத்துட்டாங்க. எது யோகம் அல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூச்சு பயிற்சி. காலில் உட்காந்துக்கிட்டு இங்க மூச்சை பிடிச்சிக்கிட்டு, இந்த மூக்குல இருந்து காத்தை எடுத்துக்கிட்டு, இப்ப இதை அடைச்சிக்கிட்டு, இதுல இருந்து வெளியே மூச்சை விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது நாம சந்தியாவந்தனம் பண்ணும்போது சரி, சந்தியாவந்தனம் பண்ணும்போது நம்ம பண்றோம் இல்லைங்களா? ஆனா அதையே லைஃபா பண்ணக்கூடாது. சந்தியாவந்தனம் ஒரு நாளைக்கு 3 வேளை பண்ண போறோம், அவ்வளவுதான் இல்லைங்களா? அது எவ்வளவு பண்ண போறோம்? ஒரு மந்திரம் சொல்லும்போது பிடிச்சி ஸ்டாப் பண்ணிடும், அவ்வளவுதான். ஆனா அதையே ரெகுலரா பண்றாங்க பாத்தீங்களா? 1/2 மணி நேரம், 1/4 மணி நேரம், 1 மணி நேரம், அந்த மாதிரி பண்ணா நமக்கு தியான நிலை போயிடலான்னு பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது, அது மாதிரி பண்ணவே கூடாது. சந்தியாவந்தனம் பண்ணும்போது நீங்க பண்ணிட்டா போதும். அதே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருங்க. நாராயணா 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 இப்படியே சொல்லிட்டே இருங்களேன். இதுவே மூச்சு பயிற்சி தான். சரி, நாராயணா உங்களுக்கு சிம்பிளா வருது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரி ஹரி. அப்ப எவ்வளவு நேரம் நான் மூச்சு பிடிக்கிறோம் பாருங்க. இந்த ஒரு மணி சுத்தத்துக்கு நான் மூச்சை பிடிச்சி சொல்றேன். அப்போ இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 16 ஹரிநாமத்தை சொல்றேன். 16,000 விஷ்ணுநாமத்துக்கு சமன் வேதம் சொல்லுது. இந்த மந்திரம் சொன்னனே, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 16,000 விஷ்ணுநாமத்துக்கு சமன் சொல்லுது. அப்ப எவ்வளவு விஷயம் பாருங்க நமக்கு. இந்த சொன்னாவே போதும், மூச்சு பயிற்சி இதுக்குன்னு உட்காந்து அவசியமே இல்லை. அதே மாதிரி பாருங்க, உடல் ஆரோக்கியத்தான உடல் பயிற்சி. நம்ம உடல் நினைச்சாதானே நம்ம உடல் பயிற்சி பண்ண போறோம். நம்ம தான் உடலே இல்லையே, இதுதான் அழியக்கூடிய உடலாச்சு. இந்த களம் அழியக்கூடிய களம் இது. இந்த உடல் எது கொடுத்துருக்காரு பகவான்? இதை வச்சு நீ எனக்கு தொண்டு செய், அப்பதான் நீ முத்தி அடைவ. முத்தி அடையும் போதுதான் உனக்கு தெரியும் அந்த தன்மை உனக்கு என்னன்னு உணர்வு. அது வரைக்கும் இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் அதை உணர முடியாது நம்மளால. அதுதான் பகவான் சொல்றார், இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் நீ பிரம்ம நிலையை அடைய முடியாது, பரமாத்மாவையும் உணர முடியாது, பகவானையும் உணர முடியாது. அந்த உணரணும்னா இந்த உடல் பயிற்சி பண்றது கால நேர விரயம். இது இந்த டைம் என்ன பண்ணலாம்? ஹரிநாமத்தை சொல்லலாம், பகவானுக்கு சேவை பண்ணலாம், ஏதாவது பகவானுக்கு பிரசாதம் பண்ணலாமா? அது பிரசாதம் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம அது மகா பிரசாதமா எடுத்துக்க போறோம். பகவானுக்கு அலங்காரம் பண்ணலாமா? இல்ல வேதம் படிக்கலாமா? சாஸ்திரத்தை உணர்ந்து என்ன படிக்கலாம், என்ன செய்யலாம், அப்படி சிந்திக்கணும். உடல் பயிற்சி உடலுக்குத்தானே தவிர மனதுதான் தவிர இது நிலையானதா? நிலையானதே கிடையாது. பக்தி தான் நிலையானது. பக்தி தான், அதுதான் ஆத்ம ரூபத்துல செய்யும் இல்லைங்களா? அப்போ உடல் ஆரோக்கிய உடல் பயிற்சி நமக்கு அவசியமே இல்லை. அதே மாதிரி இமயமலைக்கு செல்றது. இப்ப நிறைய பேர் கோவிலுக்கு அங்க போவாங்க, தப்பு இல்லை. அங்க போற எதுக்காக போகணும்? பகவானுக்கு சேவை பண்ணணும். அதை விட்டு
நான் அங்க போறேன், இமயமலைக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு ஏதாவது யாத்திரை போவாங்க. போறது இப்ப தப்பு இல்லை. அதே பகவான் சொல்றாரு, பகவான் சைத்தன்யா சொல்றாருன்னா, எதுக்கு அவ்வளவு தூரம் என்ன பார்க்க வர்றீங்க? இல்ல அங்க வந்துட்டு சேவை பண்றீங்களா? அதுவும் கிடையாது. வந்தவொடனே கிருஷ்ணா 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 நாராயண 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 சிவ சிவா சிவ சிவ சிவான்னு சொல்லிட்டு அங்க போய் பஜனை பண்ணிட்டு அங்க ஓடி வந்துடுறது. இல்லைங்களா? சோ அந்த மாதிரி டிராவல்லாம் பண்ணவே கூடாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்காரு பரமாத்மா, நமக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருக்காரு. நமக்குள்ளே உட்காந்து இவரை நாம புரிஞ்சுக்கிட்டு அது நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம்னா நமக்கு எல்லா விதமான ஞானத்தையும் பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிடும். போறது யாத்திரை போறது தப்பு இல்லை, போகணும், கண்டிப்பா போகணும். போனா என்ன பண்ணணும்? அவருக்கு தொண்டு பண்ணணும். இப்ப போறோம், ஒரு புக்கு காட்டுறோம் பாருங்க. இப்போ பிருந்தாவனம் போறோம், மதுராக்கு போறோம், பகவான் அங்கதான் லீலை பண்ண இடம். யமுனா நதி அங்க இருக்கு, யமுனா இருக்கு, யமுனா ஓடி கிடக்கு. யமுனையில நிறைய அவரு அங்கதான் நிறைய பகவான் லீலையே பண்ணார். அதே மாதிரி 12 வனங்கள் இருக்கு, பிருந்தாவனம் இருக்கு இல்லையா? அது மாதிரி 12 வனங்கள் இருக்கு. இந்த சைட்ல 7 வனங்கள், இந்த சைட்ல 5 வனங்கள் இருக்கு. அந்த வனங்கள்லாம் என்ன? அதே மாதிரி ராதா குண்டம் இருக்கு, சியாமகுண்டம் இருக்கு, கிருஷ்ணா குண்டம் இருக்கு. இது மாதிரி நிறைய குளங்கள் நிறைய இருக்கு. அப்புறம் கோவர்த்தன மலை இருக்கு. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் போறோம். இதெல்லாம் அதெல்லாம் போகணும்னா தெரிஞ்சுக்கிட்டு போகணும். சும்மா நம்ம போறோம், ஒரு கைடு கூட்டும் போய் சொல்றாருன்னா அது மாதிரி போகக்கூடாது. அங்க அங்க அந்த கோவிலை பத்தி தெரிஞ்சவங்க, அவங்க நல்விதமா சொல்லித்தரவங்கிட்ட போட்டு நம்ம போகலாம். அதுக்குன்னு ஒரு சில பிரபுபாதா ஒரு புக் எழுதியிருக்கிறார், ரொம்ப அற்புதமான புக்கு. அதே மாதிரி இங்க ஒரு புக் கூட நான் பார்த்தேன், நம்ம விவேகானந்தா இல்லத்துல ஒரு புக் ஒன்று பார்த்தேன். அது ரொம்ப அருமையா எழுதியிருக்காங்க, அந்த யாத்திரோட புக். அதே மாதிரி புக்குகளை வாங்கி படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் சேவை பண்ணுங்க. இப்ப ராதாகுண்டத்துல போனீங்கன்னா சியாமகுண்டம் ராதாகுண்டம் பக்கத்துல இருக்கும். குண்டனா குளம், 2 குளம் பக்கத்துல இருக்கும். அந்த குளத்துல போனீங்கன்னா சில பேர் முங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் கால் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சாஸ்திரம் என்ன சொல்லுது? அங்க போனா குளிக்கணும், உங்களுடைய பாவம் எல்லாம் போகும். ஆனா அசுத்தம் பண்ணக்கூடாது. குளத்துல போய் 2-3 முக்கிட்டு மேல வந்துடணும், அவ்வளவுதான். அங்க போய் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கிட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணலாம் கூடாது. அது புனித நீர், அசுத்தம் பண்ணக்கூடாது, யூரின் போகக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் கட்டுப்பாடு எல்லாம் இருக்கு. அங்க உள்ள ஜட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும், இந்த கோமணம் கட்டின்னு இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் அந்த குளத்துல அது புனித நீர். அது சரிங்களா? அந்த மாதிரி அந்த புக்ல படிக்கணும். ஆச்சாரிக்கு என்ன சொல்றாங்க அது மாதிரி படிக்கணும். அது மாதிரி டிராவல் பண்ணலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி 4வது பாருங்க, புலனின்பதற்கான வசதிகளை மேம்படுத்துதல். நம்ம வீட்டுல எனக்கு காத்தே வரலப்பா, ஏசி போடுப்பா. கிச்சன்ல ஏசி போட்டிருக்காங்க, பாத்ரூம்ல ஏசி போட்டிருக்காங்க. இதை பத்திலாம் நான் சொல்லணும். இது எப்ப சொல்லணும்னு பாத்தீங்கன்னா 7வது 8வது அத்தியாயத்துல சொல்லுவேன் இதை பத்தி. ஏசியை பத்தி நன்மையை பத்தி சொல்லுவோம். இந்த மாதிரி உடல் சுகத்துக்காக கண்டதை நாம செஞ்சுப்போம். உட்காரும் போது மெத்துன்னு உட்காரணும், இந்த மாதிரி. அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய புத்தி விரோதியாகும். நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே என்ன இருக்குன்னா இந்த உடல் சம்பந்தப்பட்ட செயலே போயின்றும். கட்டாந்தரையிலையும் உட்காரலாம், நிம்மதியா உட்காரலாம். கட்டாந்தரையிலே தடநிலையில நிம்மதியா படுக்கலாம், தப்பே இல்லை. உடல் ஆரோக்கியம். நம்ம மெத்துன்னு படுக்கிற பெட்ல படுத்தோம்னா உடல் கெடுதல். அது கெடுதல் மாத்திரம் இல்ல, நம்ம புத்தியும் அந்த மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும், எல்லாத்துக்கும் சுகங்கள் ஆரம்பிச்சிடும். அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், உடலுக்காக நாம செய்யணும்னு நினைக்குவோம். அப்ப நம்ம மனது விரோதியா தான் ஆகும். ஆட்டோமேட்டிக்கா அந்த மனம் போயிடும். அதுதான் குணமாயா ஜீவமாயா அவங்க செயல்பாடு. இந்த உடலே மாயத்தானே. இதெல்லாம் விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதான் யோக மறுவுரை அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப பாத்தீங்கன்னா சகாம கர்ம யோகா. இப்ப நம்ம சகாம கர்ம யோகம்னா பண்ண எதிர்பார்த்து செய்யறது பாத்தீங்கன்னா நம்ம என்ன கிடைக்கும்? பிரச்சனை தான் வரும். எதிர்பார்ப்பு இல்லாம நாம யாகம் பண்ணணும். இது சகாமயாயா, அதாவது சகாம கர்ம யோகா. இதை பண்றது நம்ம நிஷ்காம கர்ம யோகம். நம்ம கடமையை செய்யுது. நம்ம கடமை என்ன? இதுவும் எதிர்பார்ப்பு இல்லாம செய்யுது. தன்னுடைய பிள்ளைய வளர்க்கறது, நல்வழியில வளர்க்கணும், வேதத்தை படிக்க வைக்கணும், நம்முடைய கடமை. அந்த பிள்ளை திருமணம் பண்ணி வைக்கணும்,
அது பேர ஒரு நல்ல உத்தியோகம் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் நம்முடைய கடமை இல்லைங்களா? பிள்ளைகளை வளர்க்கறது சரி, நல்லா படிக்கணும்னு சொல்றது, நிறைய ஞானத்தை கொடுக்கணும்ன்றது, இதெல்லாம் நம்ம கடமை. இது எது நிஷ்காம கர்ம யோகம். ஞான யோகம்னு சொல்லும் போது ஐக்கியம் ஆகுது. என்ன ஞானத்துல நம்ம டாக்டர் படிச்சிடும், இன்ஜினியர் படிச்சிடும், கலெக்டர் படிச்சிடும், அது பௌதீகம். இந்த ஆத்மா பகவான்கிட்ட போய் சேரணும். அதுதான் ஞானம், அதுதான் ஞான யோகம். படிக்கிறது ஒரு பெரிய உத்தியோகம் கிடைக்குது ஞானம் கிடையாது. அது பௌதிக ஞானம், அது பந்தப்படுத்தும். ஞான யோகம்னா முக்தி கிடைக்கணும். அதுக்குள்ள வழி என்ன, அது தெரிஞ்சுட்டு போறோம். அதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப் என்னது, அஷ்டாங்க யோகம். அது யோக சித்தி. யோக சித்தி நல்லதும் செய்யும், கெடுதலும் செய்யும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவன் நாசமா போனோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி யோக சித்தி தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் மேல ஏதாவது ஏவல் விடுவாங்க. அதெல்லாம் உண்டு, இருக்கு. ஆனா அது மேல முழுமையா நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. நம்பிக்கை இருந்தோம்னா அந்த நிலைக்கு நாம போயிடுவோம். பகவான் மேல் நம்பிக்கை இருக்கணும். பகவான் மேல் நம்பிக்கை இருக்கும் போது அவன் என்னதான் மந்திரவாதியா இருந்தாலும் சரி, என்னதான் ஆளா இருந்தாலும் சரி, நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. யோக சித்தி அதை பத்தி எல்லாம் படிப்போம், இந்த அத்தியாயத்தில படிப்போம். அஷ்டாங்க யோகம், இந்த 4 நிலையோட உயர்ந்த நிலை எது தெரியுங்களா? பக்தி யோகம் தான். இதெல்லாம் 4மே புண்ணியம் இல்லாத, இது வேஸ்ட். இதெல்லாம் இந்த நிலையெல்லாம் போனோம்னா நீங்க பக்தி யோகம் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் வந்துடும், பின்னாடி ஓடிடும். இதுக்கெல்லாம் ஒரு ஸ்டெப்பா நம்ம போகணும்னு தேவையில்லை. ஆஹா, சகாம கர்ம யோகப்பா, நம்ம செய்யற நம்ம போய் பணம் சம்பாதிக்கிறோம், வீட்டுக்கு பணம் வேணும், நம்ம சாப்பிடணும், குடும்பம் சாப்பிடணும்ன்றக்க பணத்துக்காக போடுவோம். அப்ப எப்படி நான் சகாம யோகா பண்ண முடியும்? நிஷ்காம கர்ம, என் கடமையெல்லாம் செய்யணுமே, அப்படி செய்யணுமே, இப்படி செய்யணுமே, வாழ்நாள் ஃபுல்லா கடமை செஞ்சுக்கிட்டே இருப்பான். இறக்கும் போது கடமை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அது என்னது? இது மூடா இல்லைங்களா? 25 வயசுக்கும் பிரம்மச்சாரி, 50 வரைக்கும் கிரகஸ்தன், 75 வரைக்கும் வனப்பிரஸ்தம், 75 பிறகு சன்னியாசி ஆகணும். அதை விட்டுட்டு நான் 80 வயசு வரைக்கும் நான் என் மக்களுக்காக நான் காட கஷ்டப்பட்டு பண்ணா அது பௌதீகம். அந்த கட்டுப்பாடு கொடுத்துருக்காரு. அந்த கட்டுப்பாடு தரும், அது கடமையை செஞ்சுட்டு இருக்கணும். நீ பிள்ளைய வளர்க்கணும், 50 வயசு வரைக்கும் நீ வளர்க்கலாம். 50 வயசுக்கு அப்புறம் நீ சன்னியாசி தான் ஆகணும், வனப்பிரச வாழ்க்கை வாழணும் இல்லைங்களா? 50 வயசுல தாம்பத்திய வாழ்க்கை இருக்கக்கூடாது. முற்றும் காட்டுல போய் எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருக்கணும், வீட்டுல இருக்கணும். அதுதான் பக்தி யோகம். அந்த பக்தி யோகத்தை நம்ம செயல்படும் பாய்னா இந்த நிலையெல்லாம் வந்துடும். இந்த 4 நிலை நமக்கு வந்துடும் இல்லைங்களா? அதுதான் இந்த அஷ்டாங்கத்துல பகவான் ரொம்ப அழகா ஒன்னொன்னா விரிவா நம்ம கொடுக்க போறாரு. இப்ப முன்னாடியே நாம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ ஒரு நிலையும் பகவான் ஒரு அத்தியாயம் மூலியமா, நம்ம ஒரு ஸ்லோகம் மூலியமா நான் சொல்ல போறார். படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्णा. श्री भगवान वाच अनाश्रितः कर्मफलं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगी न च न निगर्निर्न चाक्रियः. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. புருஷோத்தரமான முழு கடல் கூறினார், செயலின் பலன்களை பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியுமாகான தவிர வேள்வியில் இருப்பதும் செயலாற்றணும். ரொம்ப அற்புதமா இருக்கு. எல்லாம் பாருங்க, செயலின் பலன்களை பற்றற்று. அப்போ நாம செய்யற செயல்ல எதிர்பார்ப்பு இல்லாம, பற்று இல்லாமல் இருக்கணும். பலன் மேல பற்று இருக்கக்கூடாது. நம்ம இந்த காரியம் பண்ணிட்டோம்பா, அதனால எனக்கு பிரதிபலனை வேணும் அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அது பற்று. அதுக்காக நாம மாசம் ஃபுல்லா வேலை பார்த்துட்டு சம்பளம் வரல, நம்ம அது பற்று. அது வேற இது வேற இல்லைங்களா? உத்தியோகம் வேலை உத்தியோகம் செய்யறோம், செஞ்சோம்னா அதுக்குள்ள ஊதியம் கிடைக்குது. அது எதுக்கு எடுத்து போறோம்? வீட்டுக்கு போய் நம்ம கொடுக்க போறோம், நம்ம வீட்டு செலவு, குடும்ப செலவு கொடுக்க போறோம். அது கரெக்ட் தான். அதுக்கு மேல அதிகமா சம்பாதிக்கணும் ஆசைப்படும் போதுதான் பற்று. நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அது சம்பாதிக்கத்தான் நல்லது. அதான் உத்தம நிலை, பற்றற்ற தன்மையா செயல்படுறது. கடமைக்காக செயலாற்றுபவனை சன்னியாசி. கடமைக்காக
இப்ப நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைகள் இருக்கோம், பேர பிள்ளைகள் இருக்கோம், மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க. அவங்க கடமையை கரெக்டா செயலாற்றுறாங்க. அதுதான் உண்மையான சன்னியாசின்றார், அதுதான் உண்மையான துறவுன்றார். 3ஆம் அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா கர்மயோகத்துல. உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலாற்றவனும் அல்ல அப்படின்றார். வேள்வி நெருப்புன்னு என்ன? யாகம் பண்றான், யாகம் பண்றான், லட்சுமி யாகம் பண்றான் இல்லைங்களா? இதை பத்தி விரிவா சொல்றாரு பாருங்க. பக்குவமான துறவி அளவுகோல். இளைவுல எதிர்பார்ப்பு இல்லாம பற்று இல்லாம இருக்கும், கடமைக்காக செயல்படுதல், பக்குவமின்றி தனது கடமையிலே அத குழப்பத்தை நீக்குவதற்காக பகவான் கிருஷ்ணர் மீண்டும் உரைக்கிறார். ஏன்னா 3ல நம்ம அழகா சொல்லியிருக்காரு கர்மயோகத்திலே பகவான் பற்றற்ற தன்மையா நீ செயல்படணும்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ வாழ்க்கைக்கான பாடம் இந்த முதல் ஸ்லோகத்துல பக்குவமான துறவியின் விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுயநலம் இல்லை, பகவான் கிருஷ்ணன் திருப்திக்காக உழைப்பவர், எதிர்பார்ப்பு இல்லாம. இப்போ ஒருத்தரப்போ ஒரு பகவத்கீதை புக்கு வாங்கிட்டு, எப்பா இந்த புக்கை படிப்பா, ரொம்ப நல்லதுப்பா, இதுல நிறைய விஷயங்கள் நான் படிச்சேன்பா, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்பா, என்னுடைய ஞானத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் இதை படிங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு இல்ல அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்களா? இது ஒரு பகவானுக்கு செய்யற கடமை. ஒரு நிமிஷம். சரி, ஓகே. 2வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। यं संन्यासमिति प्राहुर्योगं तं विद्धि पाण्डव, न ह्यसंन्यास संन्यस्तसंकल्पो योगी भवति कश्चन। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாருன்னா, பாண்டுவின் மகனே, புலன் கிளர்ச்சியான இச்சைகளை துறக்குவதோ எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவதும் யாகம், பரமனுடைய தொடர்பு கொள்ளுதலும் ஒன்று என்பதை நீ அறிய வேண்டும். பகவானு கிட்ட தொடர்பு குணம், இந்த பரமனை உள்ள இருக்கிற பரமாத்மாவை உணரணும், அதுதான் நமக்கு அறியணும். அதை விட்டுட்டு நான் யோகாசனம் பண்றேன், நான் இது பண்றேன், தண்டால் எடுக்கிறேன், உடல் பயிற்சி போறேன், அங்க போறேன் இங்க போறேன்றது அதெல்லாம் உடலுக்கும் மனதுக்கும் புத்திக்கு தானே தவிர பரமனை உணர முடியாது. பரமனை உணரணும்னா இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், புலன்களே பக்தியில கொண்டு வரணும், ஆன்மீகத்துல கொண்டு வரணும் இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு, புலன்களை இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது இல்லைங்களா? துறை என்பது அழைக்கப்படுவதும் யோகம், அதாவது பகவானுகிட்ட தொடர்பு கொள்ளும். அதை உண்மையா நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப அஷ்டாங்க யோகம் துறவின் ஒன்றே, இரண்டிற்குமே புலன் என்பது துறப்பது அத்தியாவசியமா. பக்தர்களுக்கு பக்குவமான துறம் என்பது எளிதாகிறது. ஏன்னா பக்தனுக்கு பகவானுடைய பகவத் பக்தனுக்கு பாத்தீங்கன்னா, அவன் இயற்கையாவே பாத்தீங்கன்னா பற்றற்ற தன்மையா செயல்படுவான். அதுக்கு நானே ஒரு உதாரணம் சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கை உதாரணமே சொல்லுவேன். நான் ஒரு காலத்துல மெரைன் இன்ஜினியரா இருந்தேன். அப்போ பணம் சம்பாதிக்கணும், 5 லட்சம் 10 லட்சம் 6 லட்சம் அப்படி சம்பாரிச்சு கிடந்தோம். அப்போ அந்த ஞானம் இல்லை. இன்னைக்கு நமக்கு பக்குவம் அடைஞ்சோம், கீதையை தொட்டோம், படிக்க ஆரம்பிச்சோம், ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்தாங்க, என்ன பண்ணிட்டோம், இன்னைக்கு 10,000 ரூபா இருந்தா போதும்னு நினைக்கிறோம், வாழ்க்கையை சுருக்கிக்கிட்டோம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட எனக்கு கேட்டார், யூத் கிளாஸ் எடுக்கும்போது, ஆமா நீங்க தான் 5 லட்சம் 10 லட்சம் சம்பாரிச்சிங்க இல்லையா, சேர்த்து வச்சிட்டீங்க, இப்போ 10,000 ரூபாய் சுருக்கிக்கிட்டீங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்லி, ஏன்னா சம்பாரிச்சுதான். ஆனா இந்த கீதையை படிக்கும் போது நான் என்னோட வாழ்க்கையை சுருக்கிக்கிட்டேன், ஆனா அந்த சொகுசை நான் எடுத்துக்கலையே அப்படின்னு சொல்ல வரேன். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கட்டாந்தரில் தான் படுப்பேன். இன்னைக்கு என் ரூம்ல ஏசி இருக்காது, சாதாரணமா தான் இருப்போம், சாதாரணமா தான் படுப்போம். அப்ப அவங்க மனைவி பிள்ளைகள் அவங்க எல்லாம் சொகுசு வாழ்க்கை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும், கேட்கலாம் அவங்க இஷ்டம், அதுதான் இல்லைங்களா? ஆனா நான் கீதையை படிச்சனால நான் இன்னைக்கு இப்படிதான் இருக்கேன். ஆனா என் செலவு நல்லா சுருக்கிக்கிட்டேன், பக்குவம் அடைஞ்சிட்டேன். நீங்க யூத்தா இருக்கிறீங்க, இந்த வயசுல பக்குவம் அடைஞ்சிங்கன்னா
முத்தி தான், உங்க வாழ்நாளே முத்தி. ஆனா நான் இவ்வளவு நாள் இருக்கேன் பாத்தீங்களா, முத்தி அடையணும் எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய நான் பாவம் பண்ணியிருக்கிறேன், நிறைய பௌதிக செயல்பட்டிருக்கேன். அதனால இப்ப நான் பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன். அதனால எனக்கு முத்தி கிடைக்குமோ தெரியாது, அடுத்த பிரியா முத்தி கிடைக்கும். ஆனா நீங்க சின்ன பிள்ளை இல்லையா, உங்களுக்கு பகவத்கீதை தொட்டுட்டீங்க இல்லையா, படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா, இப்ப இந்த வயசுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்நாளே முத்தி கிடைக்கும்பா அப்படின்னு. அப்புறம் உணர்ந்துட்டு இப்ப அவரும் டீச்சரா இருக்கிறார். அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கார், கிளாஸும் எடுக்கிறார், சுந்தரராஜன் பிரபு. சோ அந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ துறவுனா என்னன்னு பாத்துங்களேன், நம்ம புலன்பத்தை எல்லாம் துறக்கணும். அதுதான் உண்மையான துறவு. நம்ம உண்மை உணர்வு, அந்த உரிமை உணர்வுல இருந்து விடுபட்ட தன்மையா இருக்கணும். பக்தர்களும் பக்குவமான துறவு என்பது எளிதாகிறது. அது முழுமையான ஞானம், ஜட புலன்கட்சிகளை விட்டு விடுதல், பகவான் கிருஷ்ணனுடைய சேவையை புலன்களை ஈடுபடுத்துதல். கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, மூக்கால நுகருது, இது எல்லா செயலுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். அவர் சேவைக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஹரிநாமத்தை சொல்லணும், கீதையை படிக்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப முன்னாடி சொன்னதுதான் ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். இந்த ஒரு படியா ஏறின்னு இருக்கும். தேவையா நமக்கு? தேவையே இல்லை. நேர பக்தி தான். பகவானுக்கு டைரக்டா பக்தி கொடுத்தா போதும், ஞானம் கிடைக்கும், அந்த உடலும் செம்மையா நல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அது என்னுடைய வாழ்க்கையை நான் சொன்னேன் பாத்தீங்களா, உதாரணம் அதான் சொல்லுவேன், ஏன்னா நான் வாழ்ந்த காத்து சொல்றேன். நான் இப்ப அந்த மெரினஞ்சில் இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், எப்பவுமே நான்வெஜ் சாப்பிட்டு கிடையாது நானு. ஆனா வெங்காயம் போட்டு தான் சாப்பிட்டு கிடந்தேன். அப்ப தெரியாது. அப்ப இந்த பக்தியில வந்த பிறகு வெங்காயம் போட்டு ஸ்டாப் பண்ணி, காஃபி டீ குடிக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். இப்ப அந்த மாதிரி ஆயிட்டோம். எனக்கு எந்த நோயில, உடம்புல எந்த ப்ராப்ளமே கிடையாது. எனக்கு 57 வயசு ஆகுது, எந்த நோயும் கிடையாது, நோய் இல்லாம இருக்கிறோம். இது எல்லாம் பகவானுடைய அருள் தான். ஏன்னா அவரு கொடுத்த ஞானத்து மூலம் நம்ம போயிட்டு இருக்கோம். என் தம்பி இருக்கான், என் தங்கச்சிங்களா இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் உண்மையை சொல்றேன்னா அவங்களுக்கு எல்லாமே சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, எல்லா ப்ராப்ளத்திலயும் இருக்காங்க, கூட போறவங்க எல்லாருக்குமே. இப்ப நமக்கு அந்த மாதிரி இல்லை. நான் அது மாதிரி இருந்திருந்தேன்னா எனக்கு கண்டிப்பா சுகர் வந்திருக்கும், ஏதாவது ப்ரெஷர் வந்திருக்கும், ஏதாவது இருக்கும். யாராவது கோவப்பட்டவட எனக்கு கோவப்படுத்தோம்னா கோவப்படவே மாட்டேன். ஏன்னா நமக்கு படிச்சுட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம், அஷ்டாங்கம் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் நம்ம டிகர் பண்றாருயா, நம்ம ஏன் அந்த உள் வாங்கணும்? அவரே திட்டிட்டு போறாரு, திட்டுறியா இந்த திட்டியோ, திட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லணும். அது திட்டுற நம்ம உள் வாங்கிட்டோம்னா அந்த குணம் நமக்கு வந்துடும் இல்லைங்களா. இது எங்க கொடுக்குது? இந்த கீதை தான் நமக்கு சொல்லி கொடுக்குது. யோகத்தின் ஏணிப்படிகள். இது பக்தி யோகம் பண்ணாவே போதும், புலன் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும், அஷ்டாங்க உடலும் ஆரோக்கியமா இருக்கும், ஞானமும் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா. பகவான் உணர்வை பயிற்சி செய்வதால் எல்லா நோக்கமே பக்குவம் அடையப்படுகிறது. இந்த மாதிரி உட்காந்துங்க வீட்டுல கொஞ்ச நேரம், ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. இப்ப 18 அத்தியாயை முடிச்சேன், இன்னைக்குதான் முடிச்சேன் அந்த கிளாஸ்ல. அவங்ககிட்ட நான் சொன்னது கடைசியா 18 அத்தியாய கடைசி ஸ்லோகத்தை சொல்லும் போது சொன்னேன். என்ன சொன்னோம் பாத்தீங்கன்னா, உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பகவத்கீதையை மாதிரி செயல்பட நினைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணி பாருங்க. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, 365 நாளும் உங்களால முடியலையா, பரவாயில்ல. 100 நாள் பண்ண முடியுதா, 100 நாள் இந்த பகவத்கீதை மூலியமா உங்களால உணர்ந்து செயல்பட முடியுமா, முடியலையா, பரவாயில்ல. 10 நாளாவது நீங்க அந்த வாழ்க்கையில பகவத்கீதையில என்ன சொல்லப்படுது செய்ய முடியுமா பாருங்க, முடியலையா, பரவாயில்ல. ஒரு நாளாவது பகவத்கீதையில சொன்ன பிரகாரம் அந்த ஒரு நாளாவது கீதையில சொன்ன மாதிரி வாழ்ந்து காட்ட முடியுமா, முடியலையா, சரி பரவாயில்ல. ஒரு பகல் பொழுது காலையில 6 மணி இருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளார இந்த பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது மாதிரி வாழ முடியுமா, முயற்சி பண்ணி பாரு அப்படின்ற. சரி அதுவும் முடியலையா, பரவாயில்ல விட்டு. குறைஞ்சது 6 மணி நேரமாவது பகவத்கீதையில சொல்லப்பட்ட விஷயம் சார்ந்து உன்னால செயல்பட முடியுமா, 6 மணி நேரம், அதுவும் முடியலையா, சரி பரவாயில்ல விட்டுரு. 1 மணி நேரமாவது உன்னால பகவத்கீதையில சொல்லப்பட்ட சாராம்சம் மூலியமாக உன்னால் 1 மணி நேரம் செயல்பட முடியுமா, முயற்சி பண்ணா முடியும். அந்த 1 மணி நேரம் இன்னைக்கு செஞ்சினா
இன்னொரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா செய்வீங்க, இன்னொரு நாளைக்கு இன்னொரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா செய்வீங்க. இப்படியே செய்ய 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 வாழ்க்கையில படிப்படியாக பக்தியில போயிடலாம். அதுதான் பகவான் உத்தவ கீதையில உத்தவருக்கு சொல்றார். பகவான் ரொம்ப அற்புதமா சொல்றார். ஆனா நம்ம கடினம் தான். நம்ம சொகுசா இருந்துட்டோம், இயற்கையை சார்ந்து வாழ்ந்துட்டோம், சமுதாயத்தை சார்ந்து வாழ்ந்துட்டோம், கொஞ்சம் கடினம் தான். அதனால முழுமையா நம்மளால பண்ண முடியல. ஒரு மணி நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம் தெரியுங்களா? பொய் பேசக்கூடாது, யாரையும் தவறாக எண்ணக்கூடாது, எல்லாருமே ஒண்ணுன்னு நினைக்கணும். மனைவி, கணவன், பிள்ளை, சமுதாயம் எல்லாம் ஒண்ணு போல நினைக்கிறோம். அவனுக்குள்ளேயே பகவான். நீங்க யார பாக்குறீங்களோ பகவானா பாருங்க. அந்த ஒரு மணி நேரம் மட்டும் முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க கர்ம யோகி ஆக முடியும். இந்த வாழ்நாள்லயே பயிற்சி பண்ணணும். அது படிப்படியா தான் பண்ண முடியும். எடுத்த உடனே நம்ம டபுள் டிப்னு வந்துட முடியாது. நம்ம அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது இல்லைங்களா? நம்ம படிப்படியா போவோம். ஒரு மணி நேரம் நீ ஒரு நாளைக்கு கீதையில சொல்லிட்டாருப்பா. மொத்தம் 18 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்லுகிறார். ஒரு சாரம்சம் மொத்தம் 8 விதமான கட்டளை கொடுத்துருக்காரு. அந்த 8 விதமான கட்டளையில என்னென்ன சொல்லணும்ப்பா, இந்த ஒரு மணி நேரம் நான் ஃபாலோ பண்ண போறேன்ப்பா, என்ன ஒரு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா. ஆனா அந்த ஒரு மணி நேரம் ஒரு ரூம்ல போய் உட்காந்துருக்க கூடாது. உங்க வேலையை அன்றாட வேலையை செய்யணும், அன்றாட வேலையை செய்யணும். அந்த ஒரு மணி நேரத்துல அன்றாட வேலை செய்யும் போது சாத்தியப்படுமான்னு பாருங்க. முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணி பாருங்க. அப்படியே படிப்படியா கொண்டு போங்க. கண்டிப்பா 100% இந்த வாழ்நாளையும் உங்களுக்கு முக்கியம் கிடைக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு 3வது ஸ்லோகம். இனி ஃபாஸ்டா போயிடலாம், விருன்னு போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சே கல்பத்ராய கிருபசிந்தேவ சர்வநானா பாவனி நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.